விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் நடைபெற்ற திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சியில் பங்கேற்க பென்ஸ் காரில் வந்த சிவதாமோதரனுக்கு பக்தர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது அவருடைய ஆதரவாளர்கள் சிவதாமோதரனை கோவிலுக்குள் தூக்கி சென்ற சம்பவமும் அரங்கேறியது. திண்டிவனத்தில் உள்ள மரகதாம்பிகை உடனுறை திந்திரினீஸ்வரர் சிவாலயத்தில் திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிவதாமோதரன் பங்கேற்ற நிலையில் அவர் யார், அவருக்கு எப்படி இவ்வளவு ஆதரவாளர்கள் குவிந்தனர் என்பதை தற்போது பார்க்கலாம். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் உள்ள சிவாலயம் குறித்து திருக்கழுக்குன்ற பதிகம் பாடப்பட்டுள்ளது. அதில் இங்குள்ள இறைவனை மாணிக்க வாசகர் நெஞ்சுருக பாடியுள்ளார். இதன் மீதான பக்தியால் இதே ஊரை சேர்ந்த சிவ தாமோதரன் மரபு இசையை தவிர்த்து அவருக்கென்ற தனி பாணியில் திருவாசகத்தை பாடி வருகிறார். குறிப்பாக பௌர்ணமி தினங்களில் அவருடைய வீட்டில் திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சியை தொடங்கி நடத்தி வந்த சிவ தாமோதரன் தற்போது தமிழ்நாடு முழுவதும் சென்று திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார். தொடக்கத்தில் சாதாரணமாக சென்று திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சியை நடத்தி வந்த நிலையில் தற்போது பென்ஸ் காரில் ஆதரவாளர்கள் படையுடன் ஊர்வலமாக சென்று பங்கேற்கிறார். இந்த நிலையில் திண்டிவனத்தில் நடைபெற்ற திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சியில் பங்கேற்க பென்ஸ்காரில் வந்த சிவ தாமோதரனை அங்கிருந்து சிவனடியார்கள் மலர்தூவி உற்சாகமாக வரவேற்றனர். அதிலும் சிலர் விசில் அடித்து கத்தி அவர்களுடைய வரவேற்பை தெரிவித்தனர். பின்னர் காரிலிருந்து இறங்கிய சிவ தாமோதரனை அப்படியே தூக்கி அவருடைய ஆதரவாளர்கள் கோயிலின் உள்பகுதி வரை தூக்கியே சென்றனர். இதைத் தொடர்ந்து சிவனடியார்களுக்கு திருவாசகம் குறித்து எடுத்து கூறிய சிவ தாமோதரன், என் அப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா என்ற பாடலை அவருடைய பாணியில் பாடியதால் அங்கிருந்த சிவனடியார்கள் உற்சாகமடைந்தனர். தொடர்ந்து சிவ தாமோதரன் பாடல்களை பாடியதால் அமர்ந்திருந்த சிவனடியார்கள் எழுந்து நடனமாடத் தொடங்கினர். திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி பக்தர்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் உற்சாகமாக நடைபெற்று முடிந்தது. தமிழ் செய்திகளின் புதிய அடையாளமாக உங்கள் காலை பொழுதின் புதிய அங்கமாக நியூஸ் தமிழ் செய்தி வழங்குவதில் உலகத்தரம். இணைந்திருங்கள் காலை 6 மணியிலிருந்து உங்கள் நியூஸ் தமிழோடு.